ஹரே கிருஷ்ணா. இன்னைக்கு ஒரு கதை. என்ன கதை? ஆஸ் யூஷுவல் இன்னைக்கு வந்து நம்ம எப்ப பாரும் கோமாதா, ரைட்? கிருஷ்ணர் கோவிந்தானா he gives pleasure for the cows. கவு பசுகளுக்கு சந்தோஷம் கொடுக்குறாரு அப்படின்னு. ஆனா பசுகளுக்கு ஏன் அவ்வளவு பொசிஷன்ன்றதுக்கு நான் ஒரு கதை சொல்றேன். நம்ம வந்து யாருக்குமே கிருஷ்ணர் பாஷை இல்லை, எல்லாருமே நல்லா ட்ரீட் பண்றாருன்றத வந்து நம்மளுக்கு எல்லாம் தெரியும். சோ நான் உங்களுக்கு வந்து ஒரு கதை எங்க இருந்து ஸ்டார்ட் பண்றேன்னா, நம்மளோட கோமாதா, நம்மளோட சுரபி கவு, ரைட்? இருக்கிறதுலயே ரொம்ப ஸ்பெஷலான சுரபி கவு, ரைட்? என்ன அப்ப வந்து காமதேனு கவு உங்களுக்கு தெரியும். காமதேனு வந்து என்ன ஆனாலும் அது வந்து அந்த பால் கொடுக்கிற தன்மையை நிற்கவே நிற்காது. சோ இந்த காமதேனு வந்து எங்க இருக்காங்கன்னா தேவலோகத்துல இருக்கு. அந்த காமதேனுவை அசுரர்கள் தூக்கிட்டு போய் கிட்னாப் பண்ணி வச்சுக்கிறாங்க காமதேனுவை. சோ தேவர்கள் ஆஸ் யூஷுவல் போய் நம்மளோட கிருஷ்ணர் கிட்ட சொல்றாங்க, கிருஷ்ணா கிருஷ்ணா இந்த மாதிரி என்னோட காமதேனு கவு வந்து அவங்க கிட்னாப் பண்ணாங்க. அவங்க கிருஷ்ணர் கேட்டாரு, இந்த மாதிரி சரி காமதேனு கவுவை கிட்னாப் பண்ணாங்கன்றதுக்கு உங்களுக்கு சாட்சி இருக்கா, நீங்க பாத்தீங்களா? எல்லாரும்ன்றாங்க இல்ல நாங்க பாக்கல. ஆனா அவங்க தானே பண்ணிருப்பாங்க. சரி நம்ம வீட்டுல வந்து நம்மளும் பார்த்திருக்கோம், ஏதாவது ஒரு சாமான் தொலைஞ்சு போச்சுன்னா ஃபர்ஸ்ட் நம்ம மனசு எங்க போகும்? வேலைக்காரி தான் எடுத்திருப்பான்னு நினைக்கிறேன். புது வேலைக்காரி இல்ல பழைய வேலைக்காரி எப்பவுமே எடுக்க மாட்டா. அவன் நேத்துதான் பிரச்சனை ஏதோ சொல்லிட்டு இருந்தா, பண பிரச்சனை, கரெக்டா அந்த சாமான் காணாம போச்சு அப்படின்னு நம்ம மைண்ட் போகும். சோ கிருஷ்ணர் என்ன சொல்றாரு? ப்ரூஃப் வேணும், எனக்கு வந்து ப்ரூஃப் வந்து சொல்லுங்க. சோ இவங்க சொல்றாங்க நான் எப்படி ப்ரூஃப் கொடுக்கறது கிருஷ்ணா? கிருஷ்ணர் சொல்றாரு, நீ என்ன பண்றேன்னா யாராவது ஒருத்தரை வந்து நீ ஒரே ஒரு செகண்ட் இருங்க, ஹரே கிருஷ்ணா. சோ யாராவது ஒருத்தர ப்ரூஃப் அவங்க வந்து எனக்கு சொன்னாங்கன்னா நான் டோட்டலா நம்புவேன். இந்த மாதிரி இந்த இவங்க வந்து இந்த மாதிரி கிட்னாப் பண்ணாங்கன்னு எனக்கு யாராவது உங்கள நீங்க யார வேணா அனுப்புங்க. சோ ஃபர்ஸ்ட் என்ன பண்றாங்கன்னா பேட், மதாஜி பேட்டுக்கு என்ன சொல்வீங்கன்னு சாட்ல டைப் பண்ணுங்க. பேட் அனுப்புறாங்க. ஓகே, பேட் அந்த காலத்து பேட்டு கண்ணெல்லாம் தெரிஞ்சிச்சு, அது போகிறது. சோ இந்த இவங்க என்ன சொல்றாங்கன்னா இந்த மாதிரி அந்த அசுரர்கள் வந்து அந்த பேட்டை நல்லா கவனிக்கிறாங்க, ஸ்பைல. அதனால அவங்க அதுக்கு சாப்பாடு போட்டு அதுக்கு பிடிச்சதெல்லாம் வாங்கி கொடுத்துட்டு அதுக்கு என்னெல்லாம் வேணுமோ, ஊவால் அவுல் இல்ல, அவுல் வேற, அது இல்ல நீங்க சொல்றது. ஓகே, பேட். சோ அது வந்து இந்த மாதிரி போகிறது. அங்க போயிட்டு வந்து நேரா வந்து இந்த தேவலோகத்துக்கு வருது. தேவர்கள் எல்லாம் வந்து நம்ம டைரக்டா நீங்க கிருஷ்ணர்கிட்டயே சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு தேவர்கள் எல்லாம் கிருஷ்ணர் ரூபத்துல இருக்காங்க. சோ கிருஷ்ணர் கேக்குறாரு, பேட்டே நீ பாத்தியா கவு அப்படின்னு. பேட் பாக்குது, ஐயோ நம்ம எதுக்கு சொல்லணும், இவங்க நல்லா கவனிக்கிறாங்களே, அடிக்கடி போனா அவங்க நல்லா கவனிப்பாங்கன்னு சொல்லிட்டு வவ்வால், எஸ் தேங்க்யூ வவ்வால். சோ வவ்வால் வந்து சொல்றது இந்த மாதிரி, இல்லையே என் கண்ணுல படவே இல்லையே, என் கண்ணுல தெரியவே இல்லையே கவு அப்படின்னு சொல்றது. ஓகே, சுத்தமா அங்க வந்து கவ்வே இல்ல. இன்ஃபேக்ட் நான் நல்லா பார்த்தேன், அங்க ஒரு கவு கூட இல்ல. அவங்க இதுல நம்ம தப்பா புரிஞ்சிருக்கோம்னு சொல்லிட்டு போய் சொல்றது. அப்ப வந்து கிருஷ்ணர் கேக்குறாரு, அம்மா கண்டிப்பா தெரியுமா கவ்வே இல்லையா? நான் எல்லாத்தையும் பார்த்தேன், என் கண்ணு நல்லா எனக்கு தெரிஞ்சு கண்ணை திறந்து நான் பார்த்தேன், ஒரு கவு கூட அங்க இல்லை அப்படின்னு. சரிம்மா, அப்ப இன்னில இருந்து நீ கவு இல்லை எதுவுமே பார்க்க மாட்டேன் அப்படின்னு நீ ததாப்சு ஆஸ் யூஷுவல் உனக்கு என்ன வேணுமோ அதுதான். அதனாலதான் பேட்டால பார்க்கவே முடியாது, காலையில நேரத்திலயும் இரவையும் தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு அதோட சாபம். அந்த சாபம் தான் இன்னைக்கு கூட பேட்டுக்கு கண்ணு தெரியாது. அதுதான் முதல் கதை, ரைட்டா? ரெண்டாவது இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, இந்த பேட் வந்து எப்பவுமே ஒரு பிரச்சனை, இது வந்து நம்ப கூடாது, நம்ம வந்து ரொம்ப நம்பினோம், இனிமே வந்து நம்ம பேட்டை அனுப்ப வேண்டாம், நம்ம வந்து இன்னொரு பறவை, ஏன்னா பறவையால தான் சீக்கிரம் போயிட்டு வர முடியும், ரைட்? சோ அதனால நம்ம வந்து காக்காவை அனுப்பலாம், ரைட்? காக்கா வந்து பெஸ்ட், நம்ம காக்காவை வந்து அனுப்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு காக்கா போகிறது. காக்காவும் அங்க போயிட்டு நல்லா அதுக்கு போஜனம் எல்லாம் கொடுப்பாங்க, கவுஸ் போஜனம் எல்லாம் கொடுத்த உடனே காக்கா ரொம்ப இம்ப்ரெஸ் ஆயிடுது. போயிட்டு நினைக்குது, ஐயோ இப்படி போய் நம்ம பொய் சொல்லக்கூடாது, ஏன்னா நம்ம வந்து பொய் சொல்றது தப்பு. அதனால வந்து அது பறக்கச்சே என்ன சொல்றதுன்னு தெரியாம காக்கா என்ன பண்றது, அது வந்து பொய்யும் சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த பாத்துச்சு, அதோட நம்ம கல்பவிச்சா காமதேனுவும் பாத்துச்சு. ஆனா அதை தலை கொஞ்சம் திரிஞ்சுட்டு ஓகே நான் பாக்கல அப்படின்னு போகுது. சோ கிருஷ்ணர் கேக்குறச்சே என்ன சொல்றது, பொய் சொல்ல, நான் பார்த்த இடத்துல அந்த காமதேனு இல்ல அப்படின்னு சொல்றது. ஓகே, நான் பார்த்த இடத்துல காமதேனு இல்ல அப்படின்னு. சோ அதனால வந்து என்ன சொல்றாரு கிருஷ்ணர், சரி அதுவும் ததாப்சம். என்ன அப்போனா பாக்குறது, அதனாலதான் காக்கா வந்து ஒரு ஆங்கிள் தான் பார்க்க முடியும், இன்னொரு ஆங்கிள் பார்க்க முடியாது. ஒரு கண்ணு தான் காக்காக்கு தெரியும், ஒரு டைம்ல ஒரு கண்ணு தான். சோ அதனால அவர் என்ன சொல்றாரு, சரி நீ பார்த்த ஆங்கிள் இல்லைல்ல, அப்ப ஒரு ஆங்கிள் தான் நீ பார்ப்ப அப்படின்னு சொல்லிட்டு காக்காக்கும் அவர் பொய் இல்ல,
அவர் வந்து அவங்க என்ன சொன்னாங்களோ அது உண்மையாகும் அப்படின்னு சொல்லிட்டாரு. சரின்னு இவங்க நினைக்கிறாங்க இதெல்லாம் நம்ம ஷார்ட்கட் எல்லாம் ஒர்க் அவுட் ஆகாது, நம்ம வந்து நாயா அனுப்பலாம். ஏன்னா நாய் தான் நன்றி உள்ள ஜீவன். நாயை வச்சு போய் அமிச்சாதான் இருக்கும். கரெக்டா? நாய் மாதிரி ஒரு நன்றி இருக்கிற ஜீவன் இல்லாததால நம்ம நாயை அமிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாயை செலக்ட் பண்ணி நாயே நீ போ அப்படின்னு சொல்லிட்டு அனுப்புறாரு. நாய் வந்து போகுது பாக்குறது. சுரபி கவ் பார்த்த உடனே டிசைட் ஆயிடுச்சு, அதாவது காமதேனு பார்த்த உடனே போகணும் நான் விஷ்ணுக்கு அப்படின்னு அதை நிறுத்திடுறாங்க. அதுக்கு பால் பிரசாதம் எல்லாம் வைக்கிறாங்க. நாயா அவ்வளவு தூரத்துல இருந்து ஜேர்னி ட்ரை பண்ணிட்டு வந்துச்சு. ஏன்னா நாய் பறக்காது, நடந்துதான் போகும். அதனால நடந்து ஓடி வந்ததால அதால தாங்க முடியல. ஆனாலும் என்ன நடக்குதுன்னா, ஐயோ நம்ம வந்து எப்படி பொய் சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரே கன்ஃபியூஷன் நாய்க்கு. அதனால அதை போயிட்டு வர்ற வழியில கொஞ்சோண்டு பால் இருக்கும், அது கொஞ்சம் நக்கிட்டு ஓடி வந்தது. ஓகே, சோ இப்போ ஒரே கன்ஃபியூஷன் நாய்க்கு. நான் நன்றி உள்ள ஜீவன், பால் கொடுத்தா அவனுக்கு நன்றி இருக்கணுமா, பால் இவ்வளவு நாள் வளர்த்தா எனக்கு நன்றி இருக்கணுமா, கிருஷ்ணர் கிட்ட போகிறது அதுக்கு ஒரு குழப்பம். அதனால அந்த கன்ஃபியூஷன்லயே வந்து நான் வந்து பார்த்துட்டேன் காமதேனு, நான் பார்த்தேன். ஆனா எனக்கு ஒரே ஒரு சந்தேகம், அது வந்து நம்ம காமதேனுவான்றது எனக்கு தெரியல, பட் நான் பார்த்தேன் அப்படின்னு கொஞ்சோண்டு அந்த உண்மையை கொஞ்சம் அப்படி லைட்டா ஆல்டர் பண்றது. ஏன்னா அப்பனா இங்கேயும் நியாயம் உண்மையா சொல்றது, அங்கேயும் வந்து அது மேல கொஞ்சம் தப்பா எடுத்துக்கிற மாதிரி. சோ கிருஷ்ணருக்கு வந்து தாங்க முடியல. லாயல்டி இவ்வளோ நியாயமா ஒரு ஜீவன் இருக்கு இல்லையா, அதனால என்ன சொல்றேன்னா, நாயா நீ பிறந்து 2 அனுபவிப்ப. அதாவது உனக்கு நாயா பேயா ஆகும், உனக்கு அடிப்பட்டு உனக்கு சாப்பாடு கிடைக்கும். ஏன்னா நீ சொன்ன பொய். ஏன்னா நீ வந்து என்னதான் இருந்தாலும் உன்னோட சென்ஸை கண்ட்ரோல் பண்ண முடியல. முக்கியமான விஷயம் போனாலும் கொஞ்சமாவது நீ நக்கிட்டு வந்த, ரைட்? அதனால நீ வந்து எங்க இருந்தாலும் இப்படி இருக்க. அட் த சேம் டைம் நீ வந்து நன்றி விசுவாசத்தை மறக்கவே இல்லை. அதனால நீ எந்த காலம், எந்த ஜென்மம், எந்த யுகம் இருந்தாலும் நாய் என்றது நன்றி உள்ள ஜீவன் என்ற பேரோட நீ நிற்ப, ரைட்? யாரா இருந்தாலும், அது ரோட்ல இருக்கிற நாயா இருந்தாலும் சரி, வீட்டுல இருக்கிற நாயா இருந்தாலும் சரி, நீதான் அந்த பேருக்கு வந்து யாருமே உன்கிட்ட வரவே மாட்டாங்க என்ற பட்டமும் நாய்க்கு கிடைக்குது. ஏன்னா அது வந்து இருக்கிறதுலே நன்றி அது. ஆனா செஞ்ச அந்த குட்டி தப்புனால என்னன்னா, சில நாய்கள் பாத்தீங்கன்னா ரோட்ல அவஸ்தப்படும், சாப்பாடு காலையும், அது வந்து சாப்பாடு கெஞ்சோம், அந்த நிலைமை கொண்டு வந்து விற்கிறாங்க. அதுக்குதான் நாய் வந்து இப்ப பாத்தீங்கன்னா எந்த நாயா இருந்தாலும் புடுங்கி சாப்பிடுறது பார்க்கணும். குரங்க புடுங்கி சாப்பிடும், ஆனா நாய் எப்பமாவது பாத்துருக்கீங்களா, வெயிட் தான் பண்ணும். ரொம்ப கோவத்துல இருந்தாலும் உட்காரும், கத்தும், ஆனா நம்ம சாப்பாடு போடுற வரைக்கும் வெயிட் பண்ணும். அதுதான் அந்த நாயோட ஸ்பெஷாலிட்டி, ரைட்? சோ அதுதான் நாயா பிறகு. 4வது இவங்க டிசைட் பண்ணாங்க, என்னதான் இருந்தாலும் எண்ணத்தோடதான் சேரும், நம்மளுக்கு இதெல்லாம் செட் ஆகாது, நம்ம வந்து நேரா வந்து நம்ம வந்து ஒரு சுரபியையே அனுப்பிச்சு வச்சிடலாம், ஒரு பசுமாடையே அனுப்பலாம். சோ பசுமாடு வந்து போயிட்டு இவங்க வந்து சாப்பாடு எல்லாம் வைக்கிறாங்க. யூ டர்ன் ஸ்லோவா வருது, ஆனாலும் ஓடி வந்து நேரா, கிருஷ்ணா நான் பார்த்துட்டேன், அது நம்மளோட காமதேனு தான் அப்படின்னு. ஓகே அப்படின்னு. ஐயோ ரொம்ப நல்லது, எதாலுமே ப்ரூவ் பண்ண முடியாத நீ இந்த மாதிரி இருக்கேன்னா அப்ப என்னன்னா, அவ்வளவு உண்மை, எவ்வளவோ பசி, எவ்வளவோ தாகம், எவ்வளவோ அவஸ்தையும் தாங்கிறது யாரு? ஒரு தாய். அந்த ஸ்தானத்துல இருந்து ஒரு தாய், இப்ப வந்து ஒரு தாய்க்கு ஒரு ஆபத்து ஒரு குழந்தைக்குன்னா எதுவுமே அதுக்கு இம்பார்ட்டன்ட் இல்ல, சாப்பாடு முக்கியம் இல்ல, கரெக்டா? அது வந்து இப்போ நம்ம குழந்தைக்கே ஒண்ணுன்னா அவன் சாப்பிட மாட்டான், அது குழந்தைக்கு ஏதாவது பிடிக்கலன்னா அது சமைக்க கூட மாட்டோம், கரெக்ட்? அது குழந்தைக்கெல்லாம் ஜாண்டிஸ் கிண்டிஸ் எல்லாம் 3 மாசம் நம்ம வீட்டுல யாருமே உப்பு காரம் புளிப்பு யாருக்குமே இல்ல, டோட்டல் ஃபேமிலி டயட், ரைட்? ஒரு நாள் கிருஷ்ணருக்கு ஃபாஸ்டிங்னாலே நம்மளுக்கு அவஸ்தை. ஆனா பசங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னா சான்ஸே இல்லை அப்படின்னு. இதுதான். சோ இந்த மாதிரி எல்லாம் பண்றாங்க. அப்போ என்னன்னா, நீ வந்து தாய் என்ற ஸ்தானத்தை எடுப்ப. ஏன்னா தாயோட ஸ்தானம் மாதிரி எவ்வளவு கஷ்டம் இருந்தாலும் நீ வந்து டெம்ட் ஆகல. அங்க போய் என்னவோ கொடுத்தாங்க, கொஞ்சம் கூட டெம்ட் ஆனாம எனக்கு வேண்டாம், இதுதான் நம்ம காமதேனை காப்பாற்று அப்படின்னு ஒரு நியாயமா ஒரு தாய் வந்து துரோகம் பண்ணாங்கன்றது சரித்திரத்திலே இல்லை, ரைட்? அது குழந்தைக்கு, ரைட்? என்னதான் யார் வேணா தப்பு பண்ணிருக்கலாம், ஆனா அம்மா வந்து தப்பு பண்ணிருப்பாங்கன்ற சான்ஸே இல்லாததால நீ வந்து தாய் ஸ்தானத்துல இருப்ப. அப்ப என்ன சொல்றாங்கன்னா, 13 கோடி தேவர்கள் எல்லாருமே வந்து அந்த தாயோட கர்ப்பத்துல நாங்க போய் உட்காருவோம்னு சொல்லிட்டு, அந்த தேவர்கள் எல்லாருமே என்ன சொல்றாங்கன்னா, நான் விஷ்ணு லோகத்துல இருந்து தேவலோகத்துக்கு நாங்க நடந்து போல, நீ உன்னோட கர்ப்பத்திலேயே நாங்க சவாரி செய்யறோம்னு சொல்லிட்டு அந்த 13 கோடி தேவர்களும் அந்த பசுமாடோட வயிற்றுல கர்ப்ப பையில வந்து ஏறி உட்காரு. அதனாலதான் நம்ம கோமாதாவை தாயாவும் கும்பிடுறோம். அந்த கோமாதா வந்து நம்ம பால் கறக்கிறதுக்கு முன்னாடி கூட நிறைய பேர் வந்து கழுவிட்டு கும்பிட்டுட்டு தான் பண்ணுவாங்க. ஏன்னா அம்மா நான் வந்து பர்மிஷன் கேட்கிற மாதிரி, நான் வந்து உங்ககிட்ட இருந்து குடிக்கிறேன்,
அது இல்லாம அந்த 13 கோடி தேவர்கள் எதுக்கு வராங்க? சும்மா அவங்களுக்கு டைம் பாஸ்கா இல்ல, நம்ம இந்த லோகத்துல நல்லா என்ஜாய் பண்ணணும்ன்ற ஒரே ஒரு ஆசையை நிறைவேற்றுறதுக்கோசரம் ஒண்டிதான் தேவர்கள் இருக்காங்க. எங்கேயாவது ஸ்பிரிச்சுவல் வேர்ல்ட்லயோ கோலோகத்திலயோ வைகுண்டாலயோ நீங்க இந்த மாதிரி தேவர்கள், எனக்கு ஒரு 10 தேவர்கள் இங்க, எனக்கு ஒரு 10 தேவர்கள் அங்கன்னு வச்சிருக்காரு கிருஷ்ணர். இல்ல, வெறும் டிவோட்டிஸ் தான் வச்சிருக்காரு. சோ அந்த 33 தேவர்களும் எல்லாருமே நம்ம எல்லாரும் சந்தோஷமா இருக்கணும்ன்றதுக்கோசரம் தான் அவங்களும் இந்த வேர்ல்ட்ல அவங்களுக்கும் இறப்பு இருக்குன்னு தெரிஞ்சும் அவங்கள அங்க அசைன் பண்ணிருக்காங்க. கரெக்ட்? அவங்களுக்கு எப்போ பியூர் பக்தி வருதோ அவங்க மேல கிளம்பிடுவாங்க. சோ அந்த 33 தேவர்களும் அந்த பசு மடியில இருக்கிறதாலதான் அந்த பசுக்கு நம்ம தேவரா கும்பிடுறோம். அந்த பசுவை நம்ம மறக்கவே மாட்டோம். இதுதான் பசுவோட சரித்திரம். நம்மளோட பசுவோட ஏன் அவ்வளவு தாய் என்றதுக்கோசரம். இன்னொரு விஷயம் என்னன்னா, நம்ம சத்வகுணம் சொல்றோம் இல்லையா, பசு சத்வகுணத்துல இருக்கு. அதனால யார் ஒருத்தர் சத்வகுணத்துல இருக்காங்களோ அவங்க முன்னாடி ஜென்மம் கேரண்டியா பசுவாதான் இருந்திருப்பாங்கன்றதும் நம்ம சாஸ்திரங்கள்ல எழுதிருக்கு. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ சோ மச். ஹரே கிருஷ்ணா.